ஓகேங்களா. சுவிட்சு வந்து நம்ம போடுவோம், ஃபேஸ் வந்து கீழே வரும். சுவிட்சை ஆன் பண்ண உடனே மேலே பார்த்தோன்னா ஃபேஸே வராது. நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து சுவிட்சை வந்து சேஞ்ச் பண்ணிடுவோம். இப்போ இந்த சுவிட்சில் உள்ளே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதில் என்ன நடக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த எறும்பு இருக்குதுங்களே, எறும்பு ஃபுல்லாக போய் இதில் பூந்து கூண்டு கட்டிக்கும். கூண்டு கட்டிச்சுன்னா என்ன ஆகுனா, இந்த பின்னு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதான் ரிவிட்டு. ஓகேங்களா. இப்போது இது இருக்குல்ல, பெரிய விஷயமே கிடையாது பாருங்க. இந்த பக்கம் இருக்கா, இதை ப்ரெஸ் பண்ண மாதிரி வெளியே தள்ளணும்னா பாருங்க, இப்போ இந்த சுவிட்சு வந்து அழகாக வெளியே வந்துடும். வந்துச்சு பாருங்க. வெல்கம் டு மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஹவு டு ரிப்பேரில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த சுவிட்சு வந்து ரிப்பேரிங் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சுவிட்சு ப்ரோ எப்படி இது ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் வந்து 2 மெத்தடுமே இருக்குது. நான் 2மே சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா இந்த டைப் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, இந்த டைப் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இதில் எப்படி ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். அது எப்படி வரும்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சின்ன வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை கூடயே அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா. இது கூடயே வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா. சுவிட்சு வந்து நம்ம போடுவோம், ஃபேஸ் வந்து கீழே வரும். சுவிட்சை ஆன் பண்ண உடனே மேலே பார்த்தோன்னா ஃபேஸே வராது. நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து சுவிட்சை வந்து சேஞ்ச் பண்ணிடுவோம். ஓகேவா. நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்துருவோம். ஆனால் சில டைமில் பார்த்திங்கன்னா சுவிட்சு வந்து இல்லைன்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்து சுவிட்சில் எங்கன்னா சேர்த்து குத்துருவோம். இந்த மாதிரி என்ன பண்ணுவோம். நீங்கள் அது மாதிரி பண்ணவே தேவை. இந்த சுவிட்சை வந்து ஈஸியாக நம்ம ரிப்பேர் பண்ணலாம். ஒரு சின்ன மெக்கானிசம் தான், ஒன்றுமே கிடையாது. சரி, ஓகே. நம்ம இது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்தி அதில் ஆல் ஆப்ஷனை குத்துவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் போக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் எடுத்துருக்கேன். இப்போது இது மாதிரி நமக்கு இங்கே ஒரு மரம் இருக்கும் இல்லையா. இப்போது இது ரெண்டுமே நான் வந்து இந்த ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஓகேவா. இதுக்கு உள்ளார வந்து இந்த 2 ஸ்க்ரூ அவுத்துட்டு நம்ம இது உள்ளே நல்லா உத்து பார்த்தோம்னா தெரியும். இதுக்கு உள்ளார ஒரு ஸ்க்ரூ இருக்கும், ஒரு பக்கம் ரிவிட் இருக்கும். ஓகேவா. ரிவிட்ன்றது வந்து மட்டமாக இருக்கும், ஒரு பக்கம் ஸ்க்ரூ இருக்கும். ஓகேவா. இப்போது இந்த பக்கம் தான் வந்து ஸ்க்ரூ இருக்கும். எப்பயுமே பாருங்கள் சுவிட்சில் வந்து இந்த மாதிரி ஒரு எம்டி ஏரியா கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இதில் பாருங்கன்னா இங்கே ஒரு எம்டி ஏரியா கொடுத்துருங்க பார்த்தீங்களா. இந்த பக்கம் வந்து அந்த கனெக்டர் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் கரெக்டாக இதை அவுத்தாலே போதும். ஓகேவா. இப்போ நான் இந்த ஸ்க்ரூ வந்து இதிலே போட்டுறேன். இதில் தான் நமக்கு ஸ்க்ரூ இருக்குது. ஓகேவா. இப்போது நம்ம சாதாரணமாக டெஸ்ட் இருக்குல்ல, இந்த டெஸ்ட்டை நம்ம உள்ளே விட்டு பாருங்கள், நம்ம அப்படியே வந்து எப்பயும் போல் ஸ்க்ரூ அவுக்கிற மாதிரியே நம்ம வந்து இதை வந்து அவுக்கணும். அப்போது இதை அவுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும். சுவிட்சு வந்து ஆன் பொசிஷனில் இருக்குதா, ஆஃப் பொசிஷனில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஆன் பொசிஷனில் இருக்குது. ஓகேவா. மறுபடியும் நம்ம போடும்போது இதே பொசிஷனில் தான் நம்மளும் வந்து மறுபடியும் வந்து போடணும். ஓகேவா. இப்போது நான் பிடிச்சிக்கிறேன், அந்த உள்ளகிற ஸ்க்ரூ வந்து அவுக்குறேன். பாருங்கள், இப்போ வந்து ஆன் பொசிஷனில் தான் இருக்குது. ஸ்க்ரூ வந்து நல்லா லூஸ் பண்ணிச்சு. இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், இது என் கையோடய வந்துருச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே கீழே வச்சிடலாம். ஓகேவா. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக ஒரு நார்மல் ஸ்க்ரூ தான் இது. ஓகேங்களா. இது நம்ம எப்பயும் போல் அவுக்கிறது அவுத்துக்கலாம் ஈஸியாக. சரி, ஓகே, இப்படியே இருக்கட்டும். இப்போது நான் அப்படியே வந்து இதை உங்களுக்கு வந்து திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இப்போ திருப்பி வச்சு இப்போ நம்ம இதை வந்து எடுத்து பார்த்துடலாம். இந்த வரும். இப்போ நான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எடுத்தாச்சா. உள்ளே வந்து ஒரு நட்டு மாதிரி வந்துருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது உள்ளே இருக்கிற நட்டு இது நீங்கள் வந்து குழப்பிக்கூடாது. பாருங்கள், இது உள்ளே இருக்கும் அது. ஓகேவா. இது உள்ளே தான் இருக்கும், அதுதான் ஊந்துருச்சு. அது ஒன்றும் பிரச்சனை, போட்டுக்கலாம். இப்போது இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு கருப்பு அடிஞ்சு போய் ஃபங்கல்ஸ் ஆகிடுக்குது பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போது இந்த சுவிட்சில் உள்ளே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதில் என்ன நடக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த எறும்பு இருக்குதுங்களே, எறும்பு ஃபுல்லாக போய் இதில் பூந்து கூண்டு கட்டிக்கும். கூண்டு கட்டிச்சுன்னா என்ன ஆகுனா, இந்த பின்னு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரிவிட்டு. ஓகேங்களா. இப்போது இது இருக்குல்ல, இதில் தான் வந்து ரிவிட் வச்சுருப்பாங்க. அந்த ரிவிட்டு தான் வந்து இது. ஓகேவா. இந்த ஒரு நட்டு மட்டும் பர்மனெண்ட்டாக ரிவிட் வச்சு அடிச்சிருப்பாங்க. ஓகேவா. இதில் தான் வந்து நம்மளோட சுவிட்சு வந்து உட்காரும்போது பவர் சப்ளை இது வழியாக போகும். பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இந்த பொசிஷன் வந்து இதில் டச் ஆகும்போது தான் பவர் சப்ளை போகும். இப்போது இதுக்கும் நடுவில் வந்து நிறையா வந்து எறும்பு கூண்டு கட்டியிருக்கோம். நான் கிளிப்பு கொடுக்குறேன், அந்த கிளிப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒரு இடத்துல எடுத்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது முழுமையாக எடுக்க முடியல என்னால். அதனால் அந்த ஒரு சின்ன கிளிப்பு மட்டும் எடுத்தேன் நான். பாருங்கள்,
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்தையும் நான் வந்து டெஸ்டர் வச்சு இங்கே பாருங்கள் நல்லா லைட்டாக இப்படி சுரண்டி விடணும் பாருங்கள். இதை இப்போ நம்ம சுரண்டியாச்சா, உள்ளே ஏதாவது மண்ணுக்கு இருந்தால் தூசி இருந்தால் தள்ளிடலாம். இந்த சுவிட்சு வந்து 100% ஒர்க் ஆகுங்க. மறுபடியும் நம்ம ஒர்க் பண்ணலன்னு தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அது ரொம்ப தவறு. சுவிட்செல்லாம் நல்லா தான் இருக்கும் ஓகேங்களா, டேமேஜ் ஆனால் மட்டும்தான் இந்த பிரச்சனை. அதேமாரி இந்த ஸ்பார்க் வந்தால் கண்டிப்பாக சுவிட்சை மாற்றிடணும் ஓகேவா. இப்போ நான் இதை வந்து தேய்ச்சிட்டேன் பார்த்தீங்களா, தேய்ச்சாச்சு. இப்போ நான் மறுபடியும் இதை முடுக்கணும். இப்போ இதுலேருந்து தூசி எடுத்துட்டேன் ப்ரோ. இப்போ வந்து நான் முடுக்கணும் ஓகேவா. இங்கே பாருங்கள் இந்த இருக்குல்ல, இந்த இதை வந்து கரெக்டாக ஆக்சுவலாக வந்து இதில் தான் அந்த ஸ்க்ரூ வந்து ஏறக்கூடிய இடம் ஓகேவா. கரெக்டாக வச்சிடணும். இந்த டாட் மார்க்கில் புள்ளி மாதிரி இந்த புள்ளி வந்து இதில் தான் ஜாயின் பண்ணணும். அப்போது இது வந்து ஆன் பொசிஷனில் நமக்கு இருந்தது. இப்போ இதை வந்து இந்த டாப் வந்து இப்படி கவுத்துக்கணும் ஓகேவா. நம்ம இப்படி கவுத்து இது வருங்க, இப்படி கவுத்து கரெக்டாக இந்த சுவிட்சு எப்படி ஆனில் இருந்ததோ பாருங்கள், இந்த சுவிட்சு எப்படி ஆனில் இருந்தோ அதேமாதிரி வச்சுக்கிறோம் ஓகேங்களா. இந்த பக்கம் உள்ளார பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நம்ம குறுக்க ஒரு கம்பி மாதிரி போட்டாலும் அதில் மரந்தில் அது இருக்கும் ஓகேங்களா, அது தெரியும். ஆனால் இது நீங்கள் அப்பயே போட்டு டைட் வச்சோம்னா டைட் வைக்க முடியாது ஓகேங்களா. சுவிட்சு வந்து சரியாக ஆப்ரேட் ஆகாது. இங்கே பாருங்கள். இப்போது நான் வந்து இதை வந்து அந்த பொசிஷனில் வச்சாச்சு. இப்போது நம்ம டெஸ்ட்டை உள்ளே விட்டு லைட்டாக இப்படி அசைக்கும் போது என்ன ஆகுனா அதில் போய்ட்டு ஒரு மரம் ஏறிடும் ஓகேவா. ஏறிட்டு பிறகு நீங்கள் ஏறித்தான்னு கன்ஃபார்ம் பண்ணுன்னா இப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஏறிச்சு பாருங்கள். நான் அந்த சுவிட்சை ஆப்ரேட் பண்ணுறேன், இந்த மாதிரி ஆப்ரேட் ஆகணும் ஓகேங்களா. நீங்கள் இதை டைட்டு வைக்கும்போது சுவிட்சை நிறுத்தி போடணும். கை பார்த்திங்கன்னா இதை இப்படி நிறுத்தி போட்டுக்கினே நம்ம இங்கே டைட் வைக்கணும் ஓகேவா. சில டைமில் வந்து டைட்டாக இருக்கும், அப்போ என்ன பண்ணணும், லூஸ் பண்ணிவிட்டு இப்படி லேசாக ஒரு ஷேக் பண்ணிவிட்டு இப்படி போடணும் நிறுத்துறோம் அப்படியே போட்டு டைட் வச்சிங்கன்னா டைட் ஆகிடும் ஓகேங்களா. இப்போது இது டைட் ஆகிடுச்சு. சுவிட்சை நிறுத்திக்கலாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த சுவிட்சு வந்து 100% வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு சுவிட்சும் வந்து ரெடி பண்ணணும் ஓகேங்களா. நம்ம வேஸ்ட் ஆச்சுன்னு சொல்லி தூக்கிலாம் போடக்கூடாது. நம்மளோட சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோலாம் தொடர்ந்து போடுறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே பிரதர், இப்போ இந்த சுவிட்ச் இருக்குது, இதை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த 2 ஸ்க்ரூ வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ வெளியே வரும், சில இதில் வந்து வராது ஓகேங்களா. அந்த டைப்பும் இருக்குது. பார்த்தீங்கன்னா லெக்ராண்ட் பிராண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலே வராது ஸ்க்ரூ. ஏன்னா இதுக்கும் என்ன வித்தியாசன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது பாருங்கள் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இருக்கா பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து ஸ்க்ரூவே இருக்காது ஓகேங்களா. இது இந்த மெத்தடே கிடையாது. உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஓகேங்களா. இப்போ வந்துருக்கிற டைப் சுவிட்ச் ஆஃப்லாம் வந்து இந்த டைப் கிடையாது ஓகேவா. இப்போது இதை லாக் பண்ணிடலாம். நம்ம வந்து ஸ்க்ரூ போட்டாச்சு. இப்போது இந்த சுவிட்சோட சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேப் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சுவிட்சிலுமே இந்த மாதிரி கேப் தான் இருக்கும். என்கிட்ட வேறு சுவிட்ச் இல்லை பாருங்கள். இப்போ இந்த சுவிட்சை வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள், இப்படி ஆனும் பண்ணக்கூடாது, ஆஃப் பண்ணக்கூடாது, சென்டராக இப்படி வச்சுக்கணும். இப்போ சென்டராக வச்சு அழுத்தி பிடிங்க. அழுத்தும் போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா அது பாருங்கள், இந்த லாக் வந்து உள்ளே போய்டும் ஓகேங்களா. தெரியுதா? இப்படி அழுத்தும் போது இந்த லாக் வந்து உள்ளே போய்டும். இதை அப்படியே உள்ளே ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள் உள் பக்கமாக ஓகேவா. எப்படின்னா ஒரு பின்னு மாதிரி தான். இதை வந்து அப்படியே இப்படி இது பண்ணிட்டு இப்போது கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஒன்றும் இல்லை. அப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ண மாதிரி நம்ம வெளியே தள்ளணும். அதை ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு லாக் மாதிரி தான். இது இன்னும் பெரிய விஷயமே கிடையாது. பாருங்க இந்த பக்கம் இருக்கா, இதை அப்படி ப்ரெஸ் பண்ண மாதிரி வெளியே தள்ளணும்னா இங்கே வரும். இப்போ இந்த சுவிட்சு வந்து அழகாக வெளியே வந்துடும். வந்துச்சுக்கிறோம் இதில் பாருங்கள், விட்டுறாங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும், இது கீழே கொடுத்துருப்பாங்க அந்த பின்னு ஓகேங்களா. இதுக்குள்ளே வந்து இந்த பின்னை கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அது இங்கே கொடுத்துருப்பாங்க, இதை கொடுத்துறாங்க பாருங்கள். இது வந்து இந்த பின்னு ஓகேவா. இதில் உள்ளே பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே இருக்கும் ஓகேவா. இதை மறுபடியும் எப்படி போட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், மறுபடியும் சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்றுமே இல்லை, அது இருக்கிற பொசிஷனில் வச்சுட்டு இங்கே பாருங்கள். இப்போது
நான் வந்து இப்படி வச்சிட்டேன். ஓகேவா? இப்படி வச்சுட்டு ஒன்றும் இல்லை, அந்த காடி மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதில் வச்சுருங்க. இப்போ சுவிட்சு இதுதான். ஓகேவா? இப்போது இப்படி வச்சுட்டு அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸு தான். ஓகேவா? அப்படியே வந்து ஒர்க் பண்ணுது. அதாவது பார்த்தீங்கன்னா சுவிட்சு ஃபெயிலியர்னு சொல்லி இன்னும் தூக்கியெல்லாம் போடாதீங்க. ஓகேங்களா? தூக்கி போடாமல் நீங்களே வந்து சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது வீடியோக்கள் வேணும்னா நம்மளோட கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்தடுத்து நான் வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு வந்து போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் கேள்விகள் கேட்கும்போது தான் உங்களுக்கு பதில் என்ன நான் கொடுக்கணுன்றது எனக்கு தெரியும். நீங்கள் கேட்க வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ. பாய் பாய்.